ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு பேர்டு எனக்கு கிடச்சிது நேற்று. அந்த பேர்டை வந்து பறக்க வைக்கலான்னு ரொம்ப ட்ரை பண்ணேன், ஆனால் அது பறக்கவே இல்லை. அதனால் ஒரு நாள் வீட்டிலேயே வச்சுருந்து அதுக்கு ஃபுட்டு கொடுத்தேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது. அதனால் திருப்பி கிடச்சதுல எடுத்துகிட்டு வந்து விட்டோம். இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அந்த பேர்டை நம்ம கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கும்போது எவ்வளோ சோகமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ ரொம்ப ஜாலியாக இருக்குது அந்த பேர்டு. இப்போ நாங்கள் விட்ட உடனே பறந்துடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதோ பாருங்கள், இதுதான் நம்மளுக்கு கிடச்ச பேர்டு. இந்த பேர்டு வந்து நேற்று எடுத்துகிட்டு போனோம். ரொம்பவே சோகமாக இருந்தது. அது வந்து ஏதோ ஒரு தண்ணிக்குள்ளே ஊந்துட்டு இது போல். அதனால் அதோட ரெக்கெல்லாம் ஈரமாயிட்டு பறக்க முடியாமல் இருந்தது. இது வந்து ஃபஸ்ட்டு நான் எடுக்கும்போது காடைன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் காடை இல்லைன்னு தெரிஞ்சுது. அது வந்து ஏதோ ஒரு சிட்டுக்குருவின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதை நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டே இருந்தோம். தண்ணி கொடுத்து பார்த்தேன். தண்ணி கொடுத்தாச்சு அது பறந்து போதான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் தண்ணி குடித்தோடனே கூட அது பறக்கவே இல்லை. பறக்க முடியாமலே தான் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னே தெரில எங்களுக்கு. சரி, லாஸ்ட்டில் நாங்கள் ட்ரை பண்ணும்போது சரி வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தோம். அதுக்கப்புறம் தண்ணிலாம் குடிப்பாட்டிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனோம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த குருவி. இப்போ தண்ணிலாம் குடிப்பாட்டியாச்சு. இப்போ எடுத்துன்னு வந்து அப்படியே விட்டோம். அது பறக்குதா பறக்கலையான்னு பார்த்தோம். ஆனால் அது பறக்கவே இல்லை. அதுக்கு பறக்க தெரியலையா இல்லைன்னா அது ஏதாவது பயத்தில் பறக்காமல் இருக்கான்னு தெரியல. அதை அப்படியே விட்டு போனால் வேறு ஏதாவது வந்து எடுத்துன்னு போயிடும். இல்லை ஏதாவது பூனை கீரிப்புள்ள ஏதாவது பிடிச்சிருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டோம். அது ரொம்ப நேரம் அப்படியே தான் இருந்துச்சு. நானும் பறந்து போயிடுன்னு பார்த்தா நான் பறக்கவே இல்லை. கூப்பிடுது அவங்க அம்மாவை. கத்திகிட்டே தான் இருந்தது. அதுவும் என்ன தான் பண்ணுன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துட்டே இருந்தேன். ஆனால் அது போவே இல்லை. அதுக்கப்புறமா வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டேன். அதுக்காகவே இந்த கேஜி ரெடி பண்ணோம். நேற்று தான் ரெடி பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபீட் பண்ணேன். சிரஞ்சு வச்சு தான் ஃபீட் பண்ணேன். சாப்பிட்டுது. அது வரைக்கும் ஃபுல்லாக கத்திகிட்டே கந்தது. கொஞ்சம் ஃபுட்டு எடுத்துக்கிட்டோன்னே கத்தவே இல்லை. அது மட்டும் ஜாலியாக தூங்கிச்சு. இந்த கம்பு நல்லா பவுடராக அரைச்சி அதை தான் இந்த சிரஞ்சுக்குள்ளே போட்டு கொடுத்தேன். அப்புறம் அது தண்ணியில் குழச்சி அப்படியே சிரஞ்சு கொடுத்தேன். அது நல்லா தான் சாப்பிட்டுது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கத்திகிட்டே இருந்தது. ஆனால் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சவுண்டு கூட இல்லை. கம்முன்னு தூங்கி இருந்தது. சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ அதனால தான் தூங்குறான். இங்கே தான் அந்த பேர்டு விட போகிற வழி. இந்த வழியில் தான் நாங்கள் நேற்று போனோம். சும்மா எதிர்ச்சியாக எங்கள் தாத்தாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் நடந்து போயிட்டே இருந்தேன். இந்த வரப்பில் போகிற வழியில் தான் அவன் எனக்கு கிடச்சான். வேறு எங்கேயோ விட்டுலான்னு பார்த்தோம். ஆனால் எதுக்கு நம்ம வேறு எங்கேயோ விடணும், அது கேட்ச இடத்துலேயே விடலான்னு சொல்லிட்டு அது எங்கேருந்து நான் எடுத்தனோ அந்த இடத்துக்கு போனேன். திருப்பியும் இந்த வயலில் தான் எங்களுக்கு கிடச்சிது. பார்த்துக்கோங்க, கையில் இருக்கிறதுனால நல்லா தூங்கினே வரான்.
வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போகிறதுனால நாங்கள் ஸ்பீட் பண்ணிட்டோம். அதை நம்ம எடுத்துகிட்டு ஓடவும் கூடாது, ஏன்னா அது பயந்துடும். இல்லைன்னா அது தூங்குறதுலேருந்து எழுந்திருக்கும். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போனேன். வீடியோ லென்த்தாக போகிறதுனால நாங்கள் ஸ்பீட் பண்ணி வச்சிடுறோம். அதுவும் இந்த மாதிரி வரப்பில் ஸ்பீடாக நடந்து போனால் வலிக்கு தான் விழணும். அதனாலே நாங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போனோம். நான் இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அந்த பிளேஸுக்கு போயிடலாம். இந்த ஜங்ஷனில் தான் நேற்று நான் நின்றுட்டு எந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். இந்த பக்கம் போகலாமா இல்லைன்னா இந்த ஸ்ட்ரெயிட் வரப்பில் போகலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சேனே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து ஸ்ட்ரெயிட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடக்க ஆரம்பித்தேன். ஸ்ட்ரெயிட் வரப்பில் தான் எனக்கு இந்த பேர்டு கிடச்சிது. நான் அந்த சைடில் நடந்து போனேன், எனக்கு இது கிடச்சிருக்காது. சரின்னு சொல்லிட்டு அது பேர்டு எடுத்துகிட்டு திருப்பி அதே ஸ்ட்ரெயிட் வரப்பில் நடந்துட்டு போயிட்டு அந்த வரப்புலேருந்து அது கிடச்ச இடத்துலையே நான் அப்படியே ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே தாண்டா அது கிடச்சிது. அதுக்கும் கொஞ்சம் ஜாலியாகிடுச்சு.